வணக்கம் நண்பர்களே, லாவண்யா ஸ்வைப்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, கீரை கூட்டு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போறோம். தேவையான பொருட்கள்: கீரை, குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்ச கீரை, ஒரு வெங்காயம் கட் பண்ணது, ஒரு தேங்காய் கொஞ்சம், அடுத்து ஒரு மிளகு. அவ்வளோதான். இப்போ எப்படி நம்ம செய்ய போறேன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். குட்டி குட்டியா அரிஞ்சு வச்சிருந்த வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறம் வர வர வதக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் உள்ளி சீக்கிரமா வதங்கலாம், பொன்னிறமாகும். வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. இனி ஒரு மிளகு கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். லைட்டா வதக்கிக்கலாம். இனி குட்டி குட்டியே கட் பண்ணி வச்சிருந்த கீரை ஆட் பண்ணிக்கலாம். லைட்டா தண்ணி தெளிச்சுக்கலாம். அப்படியே மூடி வச்சுக்கலாம். அந்த வேக்காட்ல இருந்து அது வெந்துடும். வெயிட் ஃபார் 10 minutes. 10 minutesக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். கீரையை ஓப்பன் பண்ணிக்கலாம் காய்ஸ். கீரை நல்லா வெந்துடுச்சு காய்ஸ். இனி நம்ம தேங்காய் போட போகிறோம் காய்ஸ். ஃபைனலி கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு காய்ஸ். இவ்வளவுதான், சிம்பிளா கீரை பொரியல் ரெடி பண்ணியாச்சு. ஃபிஷ் அணி பொரிக்க போறேன் காய்ஸ். ஃபிஷ் பொரிக்கலாமா? வாங்க.
இது என்ன மீனுன்னு உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஓகேவா? மத்தியானம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு கைஸ். மத்தியானம் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? ரைஸ், கனவா தொக்கு, கீரை கூட்டு, ஃபிஷ் ஃப்ரை, கிழங்கு, சக்கை வந்து குக் பண்ண சக்கை. அவ்வளோதான் எங்க வீட்டுல மத்தியான சாப்பாடு. உங்க வீட்டுல மத்தியான சாப்பாடு என்னன்னு சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லாவண்யாஸ் வைப்ஸ் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.